ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு சமையல் வித் கிருத்திகா. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பர் கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக் ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே டக்குன்னிட்டு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி, ஒரு 15 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடும். அவ்வளோ ஈஸியான இந்த ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் பேக்கெட் மாவு யூஸ் பண்ணிக்கலாம். 2 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி நம்ம ஒரு பேனில் சூடு பண்ணிக்கலாம். ஸோ 2 கப்புக்கு 1.5 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். மெஷர்மெண்ட் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தண்ணி லேசாக சூடானதும் இதில் தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, காரப்பொடி, தனியா பொடி இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. கூடவே கருப்பு எள்ளு இல்லைன்னா வெள்ளை எள்ளு, நீங்கள் பெருங்காயம், கொத்தமல்லி இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா கூட ரொம்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வரணும். நம்ம இதெல்லாம் சேர்த்த பிறகு தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் இந்த தண்ணியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நம்ம எண்ணெய் இல்லாட்டி பட்டர் கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்து தண்ணி நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம பவுலில் எடுத்து வச்சுருக்கிற அரிசியில் அந்த தண்ணியை நம்ம சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூடாக இருக்கும், நம்மளால் கை வைக்க முடியாது. லேசாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து கொஞ்சம் ஆறுன மாதிரி இருக்கும். நம்மளால் சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும் போது நம்ம கை வச்சு நல்லா இதை பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் கையில் எண்ணெய் தேய்ச்சி கூட நீங்கள் பிசையலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. ஸோ தண்ணி மெஷர்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாவு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருட்டிட்டு இதை பீசஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் மேலே கீழே நல்லா தாராளமாக அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அப்போ தான் கீழே ஒட்டாமல் இருக்கும். இன்னொன்று நம்ம பீசஸ் பண்ணும்போது அது ஒட்டாமல் வரும். ஸோ இப்போ இதை நல்லா உருட்டிடலாம். இது நல்லா ஃப்ளாட்டாக பண்ணணும். நீங்கள் ரொம்ப மெலிசாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஓட்ட விழ ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப மெலிசாகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ கண்டிப்பாக ரொம்ப மெலிஸ் பண்ணாதீங்க, ரொம்ப மோட்டாவாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி திருப்பி நல்லா ரோல் பண்ணிவிட்டு ஸோ இதை நம்ம சைடெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு பீசஸ் பண்ணிடலாம். நம்ம உங்களுக்கு எல்லா ஷேப்பும் ஒரே மாதிரி இருக்கணுன்னாக்கா நீங்கள் சைட்ஸை கட் பண்ணி எடுத்துடலாம். இல்லை பரவாயில்ல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா எந்த ஷேப் வேணாலும் இருக்கிறது பரவாயில்லன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட பீசஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கத்தி வச்சு பீஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது ஒட்டிட்டு வரும். இந்த மாதிரி பீஸா கட்டர் இருக்கு இல்லைங்களா? ஸோ இதை வச்சு நீங்கள் கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே கட் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி கட்டர் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபர்ஸ்ட் டைம் நைஃப் வச்சு ட்ரை பண்ணேன். கண்டிப்பாக எல்லாமே ஒட்டின்னு வந்துச்சு. ஸோ கட்டர் யூஸ் பண்ணும்போது அது ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு இந்த மாதிரி கட் பண்ணி பீசஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல சூடான எண்ணெயில் மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நம்ம ஒரு பீஸாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டுறாதீங்க. கடாயோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்துட்டு ஓரளவுக்கு போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நிறைய கேப் இருக்கணும். ரொம்ப ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டீங்கன்னா வெந்து வராது, ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். நல்லா பொரிச்சிக்கோங்க. 2 பக்கமும் திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி சலசலப்பெல்லாம் ரொம்பவே கம்மி ஆகிடணும். நல்லா நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது பபிள்ஸ் நிறைய பொங்கி வரும். கொஞ்சம் நேரம் அது நல்லா வெந்து வர அது கம்மி ஆகிடும். ஸோ கம்மி ஆக பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சிப்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய அரிசி சிப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல கிறிஸ்பிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நீங்களும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்போர்ட்டிவாக இருக்கும். தேங்க்யூ.